ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெனி ஸ்டோரிஸ் யூடியூப் சேனல். நான் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டுல ஒரு பேராசை கொண்ட ஒரு குரங்கு இருந்தது. ஒரு நாள் சரவணன்னு வெளியூர் மனிதன் அந்த காட்டுக்குள்ள வந்தான். சரவணன் அந்த குரங்க பார்த்ததும், தான் காட்டுக்குள்ள இருந்து வந்த வழிய மறந்துட்டேன், எனக்கு திரும்பவும் இந்த காடுகளை விட்டு வெளியே போக வழி சொல்ல முடியுமான்னு கேட்டான். அதுக்கு அந்த குரங்கு, நான் வழி சொல்லுறேன், ஆனா எனக்கு நீ பதிலுக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்டுச்சு. சரவணன் தன்னோட வச்சிருந்த ஒரு வாழைப்பழ கூடையை எடுத்துட்டு வந்து அதுல இருக்கிற ஒரு வாழைப்பழத்தை எடுத்து கொடுத்தான். அதை சாப்பிட்டு பார்த்த குரங்கு அது ரொம்ப டேஸ்டா இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டது. அதனால அந்த குரங்கு அந்த சரவணனை கொஞ்ச தூரம் தவறான பாதை காட்டி நடக்க வச்சா முழு பழக்கூடையும் நம்மளே சாப்பிட்றலாம்னு நினச்சிது. சரவணனுக்கு தவறான பாதை காட்டி அவனை நடக்க வச்சுது அந்த குரங்கு. சரவணன் ரொம்ப தூரம் நடந்து காட்டை விட்டு வெளியே போக முடியாம திரும்பவும் காட்டுக்குள்ள குரங்கு இருக்கிற இடத்துக்கே திரும்ப வந்தான். அவன் ரொம்ப டயர்டாகி இருக்கிறத பார்த்த குரங்கு ரொம்பவும் ஃபீல் பண்ணி சரவணன் கிட்ட மன்னிப்பு கேட்டு அவனை திரும்பவும் கரெக்டான பாதையை வழிகாட்டி அனுப்பிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு லைக் போடுங்க. வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.